Hi students and friends, in this video, we will talk about the theory of inference la, rule CP type. This is the first type. That is the theory of inference la, first type. That is the theory of inference la, or important topic. That is the first type. That is the type. One is the class, first type example, last two or three classes. So, in the type 2, that is rule CP. So, that's the example. We will talk about this problem. So, how do we type the difference? How do we type the difference? How do we type R implies yes. R implies yes. This is a conditional statement. Okay, conditional statement is not a biconditional statement. So, in that time, we will use rule CP. நாம யூஸ் பண்ணுவோம் அப்ப என்ன கேட்டிருக்காங்க எது ஃபுல்ஃபில்ங்கிறதுல வெறும் r s மட்டும் இருக்குனா பிரச்சனை கிடையாது அது டைப் 1 இந்த இடத்துல இது பை கண்டிஷனல் நா கண்டிஷனல் ஸ்டேட்மென்ட் இம்ப்ளைஸ் அண்ட் இஃப் அண்ட் ஒன்லி இஃப் வந்துச்சுனா நம்ம அந்த இடத்துல யூஸ் பண்ணக்கூடிய ஒரு டூல் தான் ரூல் cp ரைட் இப்போ பாருங்க என்ன செய்யணும் இந்த ரூல் cp ல என்ன செய்யணும்னா தி ஃபர்ஸ்ட் டம் இருக்கலாம் r s The first term I assume one. Either assume one, either proof one. Assume one, either proof one. Avalada. Or line less soda than the other. The same mood will come clear other you. The assume one, either proof one. In a bottle of burning, step one. Step one. First step. In a serona, the R and serum. Assume one, R. இங்க என்ன எழுதணும்னா assumed premises ஓகேவா assume இது நம்ம ஆர assume பண்ணிக்கிட்டோம் சோ செகண்ட் ஸ்டெப்ல இப்போ நம்ம அதில இருந்து எடுக்கிறோம் என்ன இருக்கல இந்த 3 கொடுத்திருக்காங்க 3 கொடுத்திருக்காங்க 3 ல இருந்து எடுக்கிறோம் இப்போ 6 இருக்கனால அப்ப 6 வச்சிட்டாமே பாப்போம் 6 வச்சிட்டாம் என்ன இருக்கு So, then we use the rule is easier. So, R is the first time we will use the rule P. First time we will use the rule P. Third step. Third step. So, this is the first time we will use the rule P. That is P implies Q. We will use the negation P. R Q. P implies Q, negation P, R, Q. Now, if you look at this type, this is P, this is Q, we will assume it. So, the first term in the format. So, how do we do it? P implies Q. So, how do we do it? R implies P. R implies P. Rule T. Step, second step, we will change it. Rule T. We will talk about rule T. Second step, second step is to use the rule. So, how do you use the rule? Step 4. Step 4 is to use step 2. One time use it. That's why we use it. The remainder is 3 and 1. 3 is 1. How do you use it? P implies comma Q. P implies comma Q, comma P. The implies Q. That is, in the render true are in the Kandipa P and C. True are cum. So, that is the Upon the formula, P implies Q, P na, is a pretty little on a shata, P in particular. Can I either P yavu? Not like the P yavu, either Q on an accident? P, Q, P. Upon the formula over the so that is. இப்போ இது எப்படி எழுதிருக்கிறோம் ரூல் டி 1 and 3 யூஸ் பண்ணிருக்கிறோம் 1 and 3 யூஸ் பண்ணிருக்கிறோம் சரி இப்போ ஃபர்ஸ்ட் 3 ஸ்டெப் நம்ம யூஸ் பண்ணிட்டோம் ரிமைக்கு 4 தான் வெறும் பி எம் மட்டும் வச்சு ஒண்ணு செய்ய முடியாது இப்போ அடுத்த டம் இறக்கலாம் அங்க பி இருக்கு அப்ப பி உள்ள 100 டம் என்னது என்ன இருக்குது பி உள்ள என்ன டம் என்ன இருக்கு அப்ப 5th ஸ்டெப்ல அப்ப பி க்கு இந்த டம் வந்து பி இம்ப்ளைஸ் Q implies yes.
ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது, இப்போ இந்த ரெண்டையும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது ஃபஸ்ட் டைம் உள்ளே கொண்டதுனால ரூல் பி எழுதிடுமா, ரூல் பி எழுதி அடுத்த ஸ்டெப்பில் பாருங்கள். இப்போ ஸ்டெப் சிக்ஸ், இந்த ஸ்டெப்பில் என்ன பண்ண போகிறோம்னா, இது பி, இதை டோட்டலாக நம்ம கியூன்னு அசியூம் பண்ணிக்கிட்டா, பி இம்ப்ளைஸ் கியூ கமா பி, இதே மாதிரி இருக்கும், பி இம்ப்ளைஸ் கியூ கமா பி, அதே ஸ்டேட்மெண்ட் வாரி வருது அது திரும்ப. ஸோ அப்போ எப்படி எழுதலாம், பி இம்ப்ளைஸ் கியூ கமா பியை நம்ம எப்படி எழுதலாம்னா, கியூன்னு எழுதலாமா? ஸோ அதே போல் இதை கியூன்னு அசியூம் பண்ணிக்கிட்டால் இந்த ஃபார்மெட்டில் இருக்குது, இந்த ரெண்டையும் பாருங்கள், ஃபோர்த்தையும் ஃபிஃப்த்தையும் பாருங்கள், அதே மாதிரி இருக்குது. அப்போ நமக்கு ஆன்சர் என்ன வரும்னா, கியூ தான் வரும், கியூக்கு பதிலாக கியூ இம்ப்ளைஸ் எஸ். அப்போ ரூல் டி, ரூல் டி எது யூஸ் பண்ணுறோம், ஃபோர்த்தையும் ஃபிஃப்த்தையும், ஃபோர் அண்ட் ஃபைவ். சரி, இப்போ அடுத்து செவன்த் ஸ்டெப். இப்போ நமக்கு எல்லாம் யூஸ் பண்ணிட்டோம், ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ், ஃபைவ் ஸ்டெப் நம்ம யூஸ் பண்ணுறோம், சிக்ஸ் மட்டும் தான் இருக்குது. ஸோ செவனுக்கு இன்னொரு ஸ்டெப் இருக்கும், இங்கே கியூ எஸ் இருக்கா, அப்போ நம்ம இதை கொண்டு வந்துட்டோம், இதை கொண்டு வந்துட்டோம், ரிமைன் இருக்கிறது கியூ மட்டும் தான் இருக்குது. ஸோ அதையும் இறக்குவோம். ஸோ ஃபஸ்ட் டைம் கொண்டு வரதுனால ரூல் ரூல் பி. ஸோ எயித் ஸ்டெப்பில் நம்ம என்ன கொண்டு வர போகிறோம்னா, இதை பாருங்கள், பி கமா பி இம்ப்ளைஸ் கியூ, இந்த அதாவது எப்படி இருக்குன்னா, பி கமா பி இம்ப்ளைஸ் கியூ இருக்குது. ஸோ இந்த ரெண்டு ட்ரூவாக இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக செய்யும் இம்ப்ளைஸ் பி, சாரி இம்ப்ளைஸ் கியூ, புரியுதான், பி கமா பி இம்ப்ளைஸ் கியூனா ஈக்குவல் டு கியூ, ரைட். இதே மாதிரி தான், அதே மாதிரி இதை பாருங்கள், பி பி இம்ப்ளைஸ் கியூ, ப்ரீவியஸ் ஸ்டெப் மாதிரியே வருதா, எல்லாம் சேம் தான். ஸோ அப்படிங்கும்போது நம்ம இதை பியாக கன்சிடர் பண்ணிக்கிட்டால், இதை பி கியூவாக கன்சிடர் பண்ணிக்கிட்டால் நமக்கு என்ன வரும், எஸ் வரும். ரூல் ரூல் டி எது, எந்த ஸ்டெப்பு பண்ணுறோம், ரூல் டி எந்த ஸ்டெப்பு பண்ணணும் அப்படின்னா, எந்த ஸ்டெப்பு பண்ணோம், சிக்ஸ்த்தையும் செவன்த்தையும் யூஸ் பண்ணோம். ஸோ சிக்ஸ்த்து செவன்த் ஸ்டெப் யூஸ் பண்ணியிருக்கிறோம், அந்த ரூலை சைடில் எழுதிட்டோம், ரைட். இப்போ ஆறில் ஆரம்பித்தோம், எஸ்ஸில் முடிச்சு வந்துட்டா, ஆறில் ஆரம்பித்து எஸ் ஆன்சர் வந்துட்டா, மீண்டும் நான் அசியூம் பண்ணிக்கிட்டு ப்ரூவ் பண்ணணும் சொன்னேன், ஆறு அசியூம் பண்ணிக்கிட்டு எஸ்ஸை ப்ரூவ் பண்ணணும். பண்ணிட்டோமா, இது கொடுத்துருக்க இந்த த்ரீ டேர்ம்ஸ் வச்சு நம்ம பண்ணிட்டோமா. இப்போ நைன்த் ஸ்டெப்பில் என்ன எழுதணும் அப்படின்னா, இப்போ இந்த ரெண்டும் அப்போ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஆர் இம்ப்ளைஸ் எஸ், இதில் ஆரம்பித்து இது வருதுனால ஆர் இம்ப்ளைஸ் எஸ் கண்டிப்பாக ட்ரூவாக இருக்கும். சைடில் இங்கே என்ன எழுதணும்னா, ரூல் சிபின்னு எழுதி முடிச்சிருக்கு, அவ்வளோதான், புரியுதா? அப்போ லாஸ்ட்டாக பார்த்தது எல்லாமே சி, அது வந்து இந்த இடத்துல இம்ப்ளைஸோ இல்லை இஃப் ஒன் இஃபோ இல்லை, அதனால் அந்த டைப் ஒன்று இப்படி வந்துச்சுன்னா அது ரூல் சிபி, சிபி அதான் டைப் டூ, ரெண்டு டைப்பாக கேட்பாங்க ப்ராப்ளம்ஸ். ஸோ இதுதான் உங்களுக்கு கீவேர்ட், இதை கவனமாக வச்சுட்டு செய்யுங்க, உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னொரு இம்பார்ட்டன்ஸ் ப்ராப்ளம்ஸோடு மீட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.